ஸோ வெல்கம் டு பக்தி சதாச்சார் கிளாஸ். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரோட அப்பியரன்ஸ் டே இருந்துச்சு மாதாஜி. அதனால அவரை பற்றி இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ Looking dull, Mataji. Why, Mataji? What happened? இல்லை மாதாஜி, நல்லா இருக்கேன் மாதாஜி. நிறைய நாள் கழிச்சு பார்க்குறோம் இல்லைங்களா, அதனால மோஸ்ட்லி அப்படி இருக்குமோ என்ன. ஸ்க்ரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. Mataji. ஓகே, ஸோ ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அவரை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நமக்கும் அவருடைய ஆசீர்வாதம் வேண்டி பக்தியில் இன்னும் நம்ம நல்லா பயிற்சி பண்ணி முன்னேறணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மாதாஜி ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, கொஞ்சம் தான் தெரியுது. ஓன் மக அதுவும் 2 letters மட்டும் தெரியுது மாதாஜி, அப்புறம் தெரியல. ஓகே ஓகே மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அதோட தெரியுது, அதுக்கப்புறம் தெரியல மாதாஜி. ஸ்க்ரோல் பண்றேன் மாதாஜி. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्तिकम् स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धो भयेवत पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवद्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष्य शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे.
ஸோ இப்போ இந்த படத்துல பார்க்குறவர் தான் வந்து ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆம், நம்மளுடைய ஆன்மீக குரு இருக்காருங்களா, அதாவது இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியார் ஏசி அபயச்சரன் பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதாவுடைய ஆன்மீக குரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய பிரணாமோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மாதாஜி நான் சொல்றேன், நீங்க திருப்பி சொல்லுங்க. நம ஓம் விஷ்ணு பாதாய நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே கிருஷ்ண பிரத்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி நாமினே. ஸ்ரீமதி பக்தி சித்தாந்த சரஸ்வதி நாமினே ஸ்ரீ வர்ஷபானவி தேவி வேணிவர்ஷ்ய மாதவி தேவி தைட்டாய கிருபாதயே தட்டாரிய கிருபாகையே கிருஷ்ண சம்பந்த கிருஷ்ண சம்பந்த விஞ்ஞான விஞ்ஞான தாயினே பிரபவே நமக. தாயினே பிரபவே நமக. ஓகே. ஸோ இதுக்கு என்ன பொருள்ன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கு வந்து என்னன்னா, என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கத்தை வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருக்கு செலுத்துகிறேன். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானவர். அது மாத்திரம் இல்லாம அவர் வந்து கிருஷ்ணருடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுத்திருக்காரு. அப்படியாப்பட்ட டிவைன் கிரேஸ். ஓகே. பக்தி சித்தாந்த் சரஸ்வதிக்கு நமஸ்காரம் பண்றேன்னு சொல்லிட்டு பொருள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது படிச்ச லைனுக்கு வந்து என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து இந்த வர்ஷபானவி தேவி தைத்த தாசா அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருக்கு இன்னொரு பெயர் வர்ஷபானவி. அப்படின்னா யாரை குடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராதாராணி. ராதாராணி அவங்களுடைய ஃபுல் கருணை வந்து அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. கிருபா அபத்யே, அதாவது ராதாராணியோடைய ஃபேவர் வந்து இவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க எப்பவுமே வந்து கிருஷ்ணருடைய சம்பந்தத்துல தானே இருப்பாங்க. ஸோ கிருஷ்ண சம்பந்த விஞ்ஞான தாயினி பிரபவே நமக. ஸோ கிருஷ்ண சம்பந்தத்துல இருக்கிறதுனால ஆன்மீகத்துல இருக்காங்க, திவ்யமான இந்த பௌதிக விஷயத்துல இருந்து விடுபடலாம். டெலிவரர் ஆஃப் த சயின்ஸ் ஆஃப் சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. அவர் என்ன பண்றாரு, இந்த பௌதிகத்துல இருந்து வெளியே போகணும்னா நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணருக்கு ரிலேட்டட் திங்ஸை வந்து நம்ம படிக்கணும். அது வந்து கிருஷ்ண நாமமா இருக்கலாம், கிருஷ்ணருடைய கதையா இருக்கலாம், இல்லையா பிலாசபியாவும் இருக்கலாம், எதுனாவும் இருக்கலாம், இல்லையா கிருஷ்ணருக்கு ரிலேட்டடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மாதுரிய ஜுவலா மாதுரிய ஜுவலா பிரேமா ஆதய பிரேமா ஆதய ஸ்ரீரூபணக ஸ்ரீரூபணக பக்திதா பக்திதா ஸ்ரீ கௌர கருணா ஸ்ரீ கௌரகரணா சக்தி விக்கிரகாய நமோஸ்துதே. சக்தி விக்கிருதாய நமோ சுதே. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐ அஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபைசன்ஸ் அண்ட் டு த பெர்சோனிஃபைடு எனர்ஜி ஆஃப் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுஸ் மெர்சி. ஓகே. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, நான் வந்து யாருக்கு மரியாதைக்குரிய வணக்கத்தை செலுத்துக்கிறேன், பெர்சோனிஃபைடு எனர்ஜி ஆஃப் சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபுவோட பெர்சோனிஃபைடு எனர்ஜியா இருக்கார் இல்லையா அவரு. சைத்தன்ய மகாபிரபுனாவே என்ன அர்த்தம், கருணை இல்லையா. ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு, ஸ்ரீ கௌர கருண சக்தி விக்கிரகாய நமோஸ்துதே. இவர் என்ன டெலிவர் பண்றாரு, டிவோஷனல் சர்வீஸ். அந்த டிவோஷனல் சர்வீஸ்ல என்ன ரிலேட்டடா இருக்குன்னா கான்ஜுகல் லவ், மாதுரிய காதல் சொல்லுவோம் இல்லைங்களா, ஆஃப் ஸ்ரீ ராதா அண்ட் கிருஷ்ணா. ஓகே. கம்மிங் எக்ஸாக்ட்லி இந்த லைன் ஆஃப் ரிவலேஷன் ஆஃப் ஸ்ரீல ரூப கோசாமி. ரூப அணுகாக பக்தி தான் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லைன் படிச்சோம் இல்லைங்களா. ரூப கோசாமிக்குடைய பரம்பரையில இவர் வரார். ஓகேவா. ஸோ இந்த அவர் அப்போ பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு, போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஓகே. அப்புறம் கரெக்டான குரு பரம்பரையில வர்றாரு. குரு பரம்பரை கீழே வர்றதுனால ரூப அணுகாசன் சொல்லிட்டு சொல்றாங்க. யாரெல்லாம் ரூப கோசாமியுடைய பாத சுவட்டை பின்பற்றாங்களோ அவங்கள வந்து ரூப அணுகாஸ். இப்ப நம்ம எல்லாம் வந்து ரூப அணுகாஸ். நமஸ்தே கௌரவாணி நமஸ்தே கௌரவாணி ஸ்ரீமூர்த்தையே ஸ்ரீமூர்த்தியே வீணதாரினே வீணதாரிணே ரூப அணுக ரூபானங்க விருத விருத அபசித்தாந்த அபசித்தாந்த
த்வந்தஹாரிணே. ஸ்வந்தனஹரிணே. த்வந்த ஸ்வந்த த்வ- துவந்த. த்வந்த. ஆ அது என்ன இந்த அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஐ affirm my respectful obeisance to who are personified டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா. ஓகே, இவர் என்ன எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு? சைத்தன்ய மகாபிரபுவுடைய போதனைகளை நமக்கு கொடுக்குறாரு. அப்புறமா கட்டுண்ட விழுந்த ஆத்மாக்களை வந்து மீட்டுறார். அதுதான் டெலிவரர் ஆஃப் ஃபாலன் சோல்ஸ். நீங்க வந்து எதை பொறுத்துக்க மாட்டேன்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அபசித்தாந்தத்தை வந்து பொறுத்துக்கிறது இல்லை. ஓகேவா? ஸோ யூ டு நாட் டாலரேட் எனி ஸ்டேட்மெண்ட்ஸ் டீச்சிங் அகைன்ஸ்ட் டிவோஷனல் சர்வீஸ் எனன்ஷியேட்டட் பை ஸ்ரீல ரூப கோசாமி. ரூப கோசாமி வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் டிசைபிள் ஆஃப் சைத்தன்ய மகாபிரபு. இந்த சைத்தன்ய மகாபிரபுடைய நேரடி சீடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரூப கோசாமி சார். அவங்க எழுதின அந்த போதனைகளுக்கு யாராவது எதிர்வாதம் பண்ணாங்கன்னா அது வந்து அவர் வந்து ஏற்றுக்கவே மாட்டார். அப்போ சிந்தாந்தத்தை உடனே வந்து தன்னுடைய ஆர்குமெண்ட் கெப்பாசிட்டினால வந்து தகர்த்திடுவாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதுதான் பிரணாம் மந்திரம். ரூப பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய பிரணாம் மந்திரம். ஓகேங்களா? ஸோ இவருடைய பிறப்பு காரணம் என்ன, எங்க பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, என்னெல்லாம் அச்சீவ் பண்ணாருன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நமக்கு தெரியும் இந்த ஒரு குடும்ப போட்டோ இருக்கு இல்லைங்களா? இதுதான் வந்து அவங்க அப்பா பக்தி வினோத் தாக்கூர், அவங்களோட அம்மா இது. மித்தவங்கள்லாம் அவங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த பக்தி வினோத் தாக்கூர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய அப்பா. ஓகேங்களா? அவர் வந்து நல்ல மாஜிஸ்ட்ரேட் டீச்சராக இருந்து அந்த உயர் பதவிக்கு வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌடிய வைஷ்ணவிசம் வந்து ரொம்ப வந்து டார்க் அண்ட் பீரியட்ல இருந்துச்சு. அப்போ இவர் தான் வந்து நிறைய எவல்யூஷன் தந்திருந்தாரு இந்த பக்தியில. அப்போ வந்து ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார் ஜெகநாத்துக்கு. உன்னோட வந்து டீச்சிங்ஸை நான் எடுத்துட்டு போயிருக்கேன், எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா எனக்கு ஒரு பையனை வந்து நீங்க அனுப்புங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ப்ரே டு லார்ட் சைத்தன்யா. ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றார், எனக்கு வந்து ஒரு ஹெல்ப், எனக்கு ஒரு பையன் கொடுங்க. ஸோ எனக்கு வந்து பக்தியில எடுத்துட்டு போறதுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு he had prayed for a son to help him in his preaching. நான் இவ்வளோ அளவுக்கு பண்ணியிருக்கேன், எனக்கு இதுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு பையனை கொடுங்கன்னு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறாரு. ஸோ பிரார்த்தனை பண்ணி பிறந்த குழந்தை தான் நம்மளுடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். ஓகேங்களா? இவர் வந்து பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 1874 பிறக்கிறார். பூரி, ஜெகநாத் பூரியில் பிறக்கிறாரு. ஸோ அவர் நினைச்சுக்கிறாரு, அப்பாடி கடவுள் நம்மளுடைய பிரார்த்தனைக்கு பதில் அழிச்சிட்டா, பலனை கொடுத்துட்டாருன்னு. இவர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம். அவருக்கு வந்து தொப்புள் கொடி வந்து அவருடைய கழுத்தை சுற்றி இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை வந்து எதற்கு வந்து கம்பேர் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராமணர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூனல் போட்டுப்பாங்க இல்லையா? ஸோ அதை மாதிரி கன்சிடர் பண்ணிட்டு இது வந்து ஒரு புனிதமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து அப்பா அம்மா இட்ட பெயர் வந்து பிமல பிரசாத். ஏன் பிமல பிரசாத்ன்னு பார்த்தீங்கன்னா, ஜெகநாத் பூரி கோயில ஒரு விசேஷம் என்னன்னா, ஜெகநாத் பலதேவ் சுபத்ராக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்ட பிறகு அந்த பிரசாதம் வந்து ஃபர்ஸ்ட் யாருக்கு போகும்னா பிமலா தேவி அந்த பரிகாரத்துல வந்து இருக்கும். அந்த பிமலா தேவிக்கு வந்த பிறகுதான் எல்லாருக்கும் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது கடவுளால வந்த பிரசாதம், அதனால வந்து பிமலா பிரசாதம். எப்படி கடவுளுடைய பிரசாதம் ஃபர்ஸ்ட் பிமலா தேவிக்கு போய் எல்லாருக்கும் வருது. அது ஒரு ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்து சிவன் எல்லாம் வருவாங்க. சிவன் எல்லாம் வரும்போது சிவன் பிரம்மெல்லாம் வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து பிரசாதம் வாங்கிப்பாங்க. பார்வதி தேவி வந்து கேட்பாங்க, எனக்கு எங்க பிரசாதம்னு கேட்ட, இல்ல உங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு கொடுத்தாதான் நான் என்னோட பிள்ளைகளுக்கு கொடுப்ப முடியும். இங்க வந்து சக்தி தேவி வந்து துர்கா தேவி. ஓகேங்களா? பார்வதி வந்து துர்கா தேவி. இந்த உலகத்தெல்லாம் வந்து காக்கிறவங்க வந்து துர்கா தேவி இல்லையா? ஸோ எனக்கு இல்லையா, நான் எப்படி என்னோட பிள்ளைகளுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கோவப்படுவாங்க. அப்போ வந்து வந்து கிருஷ்ணர்கிட்ட பிரார்த்தனை பண்ண பிறகு அந்த நாள அந்த ஒரு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி அவங்களுக்கு கொடுத்தாதான் நம்மளுடைய பசங்கான இந்த பூலோகத்துல இருக்க நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டம் எடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா? ஜெகநாத்துக்கு என்ன பிரசாதத்தை கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட் விமலா தேவி போகும், அப்புறமா தான் அந்த கோயில இருந்து வெளியே கடைக்கும் வரும், விநியோகத்துக்கு வரும். சரிங்களா? ஸோ அதனால கடவுளால கொடுக்கப்பட்ட பிரசாதம், அவங்க அப்பா அம்மா பெயர், அவருக்கு வச்ச பெயர் பிமல பிரசாத், பெயர் காரணம். சரிங்களா?
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 மாசம் இருக்கும்போது இந்த குழந்தைக்கு ஆ, ஜெகநாத் ரத யாத்திரை நடக்குது. அந்த உற்சவம் வந்து மகா உற்சவம். அந்த ரத யாத்திரை நடக்கும்போது அவங்க வீட்டு முன்னாடி வந்து அந்த ரதம் வந்து நின்னுடுது. ஓகேங்களா? ஸோ 3 நாள் ஆகுது. என்னென்னவோ பண்ணி இழுக்குறாங்க. அது நடக்கவே மாட்டேன்து. சரி கடைசியில அவங்க அம்மா நம்ம கூட தெருவுல நெறைய நாள் ஏதாவது ஒண்ணு ஆயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெளிய வரும் இல்லைங்களா? அந்த அம்மா ஏதாச்சும் அந்த குழந்தைய தூக்கிட்டு வெளிய வராங்க. அந்த குழந்தை இந்த ஜெகநாத் ரத யாத்திரை பார்த்துட்டு ஜெகநாத்துடைய ரத்தத்த பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்கா 2 கைய தூக்குது. அதுவா தூக்குது. அப்ப என்ன ம். ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்கிட்ட இருந்து ஒரு மலர் மாலை கரெக்ட்டா அந்த குழந்தைக்கு விழுது. ஸோ, ஆ ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸ் இல்லையா? அதுக்கு பிறகு அந்த ரதம் வந்து கிளம்ப ஆரம்பிச்சுச்சு. ஸோ, கடவுள் வந்து அந்த குழந்தைய வந்து பிளெஸ் பண்றதுக்கோசம் இத்தன நாள் வெயிட் பண்ணி அனுப்பிச்சு வைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி யானை கூட்டிட்டு வருவாங்க. என்னென்னவோ பண்ணுவாங்க. அப்ப அசைய கூட அசையாது. ஓகேவா? ஸோ, ஜெகநாத் இது ஒரு கருணை. அவர் யாருக்காவது வெயிட் பண்ணணும்னு அசையவே அசைய மாட்டார். தன் பக்தர் வராருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த விட்டு அசையவே மாட்டாரு. அந்த பக்தன் வந்த பிறகு ஒண்ணுமே பண்ணாம நார்மலா இழுத்துட்டு போற மாரி இழுத்துட்டு மூவ் ஆயிடுவார். அதுதான் அவருடைய பெக்குலாரிட்டி. ஓகேங்களா? அப்புறம் ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா, இந்த விமலா பிரசாத் வந்து 4 வயசு இருக்கும். ஓகேங்களா? அப்ப வந்து அந்த மேங்கோ சீசன். அவங்க அப்பா வந்து நல்ல அ உயர்ந்த சுவை உள்ள மாம்பழத்த வாங்கிட்டு வராரு. மாம்பழத்த வாங்கிட்டு வந்தோனே, அந்த பசங்களுக்கு ஆசையா இருக்கும் இல்லைங்களா? அ ஓடி போய் இது மாம்பழம் எடுத்துட்டு சாப்பிடும். அப்ப வந்து அவங்க அப்பா கேட்கிறாரு, "நீ என்ன பண்ணிட்டு இருக்க நீ? கடவுளுக்கே அர்ப்பணிக்காம நீ சாப்பிட்டுட்டு இருக்கியான்னு?" அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து தான் பண்ணது தப்புன்னு நெனச்சுட்டு, அன்னையிலேருந்து அந்த மாம்பழத்த வந்து சாப்பிட மாட்டாரு. நான் இந்த அபராதம் பண்ணிட்டேன், தவறு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு, என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்னையிலேருந்து நானு மாம்பழம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்துப்பார். அதுக்கு பிறகு அவரு வாழ்க்கையில மாம்பழமே சாப்பிட்டதில்ல. எத குடுத்தாலும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டு தான் நான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ, அதுக்கு அடுத்தது 6 வயசுல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆம் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம். எப்பவுமே சின்ன குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுற செரிமனி இருக்கு இல்லைங்களா? அன்ன செரிமனி. அது மாரி வைக்கும்போது ஒரு நாள் வந்து ஆ குழந்தைக்கு முன்னாடி ஸ்ரீமத் பாகவதம், கத்தி, காசு எல்லாத்தையும் வைக்கிறாங்க. எத எடுத்தா வந்து அதிலயே வந்து அதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குன்றத வந்து கணிப்பாங்க இல்லையா? அது மாரி வச்ச இந்த குழந்தை வந்து எத எடுத்துச்சு? யாராவது கெஸ் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம், கத்தி, ஆ காசு. பொன்னு, பொருள். 3ல எது எடுத்திருக்காங்க? ஸ்ரீமத் பாகவதம் எடுத்தார். ஸோ அப்பயே தெரிஞ்சிருச்சு, "விளையும் பயிர் முளையிலே தெரியுன்ற" மாதிரி ஆன்மீக புக்க எடுத்ததுனால, ஸோ இவன் வந்து நல்ல ஸ்காலரா வருவாங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. தனக்கு 6 வயசு இருக்கும்போது, அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, கூர்ம அவதாரம் விக்கிரகத்த குடுக்குறாங்க. அது எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த இடத்த வந்து தோண்டுறாங்க. அப்ப தோண்டும்போது, கடகாலுக்கு போடணும்போது கிடைச்ச விக்கிரகம் அது. அத வந்து அவர் வழிபட்டு வர்றார். தன்னோட 7 வயசு இருக்கும்போது பகவத்கீதா ஸ்லோகம் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிடுறாரு. யோசிச்சு பாருங்க. நம்ம செலக்டட் வெர்சஸே மனப்பாடம் பண்றதுக்கு என்ன புடி, உன்ன புடின்றோம் இல்லைங்களா? அதுவும் டெஸ்ட்டுக்கோசம் படிக்கிறோம். அவர் பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணிக்கிறாரு. அப்படி இருந்தாரு பக்தி சித்தாந்த சரஸ்வத் தாக்கூர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து நெறைய புக்ஸ் எல்லாம் பிரிண்ட் அவுட் பண்ணுவாரு. அவரே எழுதுவாரு. அவரே ப்ரூஃப் ரீடிங் பண்ணுவாரு. அவங்க அப்பாக்கு இவரு போய் ஹெல்ப் பண்ணுவாரு. இந்த ப்ரூஃப் ரீடிங்ல, பிரிண்டிங்ல சின்ன வயசுலேருந்தே வந்து எல்லா விதத்திலும் சப்போர்ட்டிவா இருப்பாரு. அவங்க அப்பா மாசம் மாசம் ஒரு மாத இதழ் வந்து வெளியிடுவாரு. வைஷ்ணவ மேகசின் அது. சஜ்ஜன தோசினின்னு சொல்லிட்டு அது பேரு. ஓகேங்களா? ஸோ அவங்க அப்பா வந்து இந்த இந்த பையன கூட்டிட்டு நெறைய இடத்துக்கு, புனித இடத்துக்கு கூட்டிட்டு போறார். அங்கங்க குடுக்கக்கூடிய காலாக்ஷேபம் எல்லாத்தையும் வந்து இவர கேட்க வைப்பார். ஓகேங்களா? தனக்கு 10 வயசா இருக்கும்போது என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அ ஸ் செரம்போர் மிஷனரி ஸ்கூல்ல படிக்கிறாரு. அப்போ வந்து அவங்க அப்பாவே தன்னுடைய மகனுக்கு வந்து இனிஷியேஷன் குடுக்குறாரு. 2 மந்திரத்துக்கு இனிஷியேஷன் குடுக்குறாரு. தீட்சையும் அதாவது ஹரே கிருஷ்ணா மந்திரத்துக்கும், அப்புறம் வந்து நரசிம்ம தேவ மந்திரத்துக்கும் வந்து தீட்சை அவங்க அப்பாவே குடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ, ஆம் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்பா அவர் வந்து அவங்க அப்பா எழுதின புக்ஸ வந்து நெறைய படிப்பாரு.
அவங்க அப்பா நிறைய புக்ஸ் எழுதுவாரு, மேஜிஸ்ட்ரேட் இல்லையா? அவர் வந்து எப்படின்னா, சும்மா சும்மா புக் எழுத மாட்டார். நிறைய விஷயங்கள படிச்சுட்டு, ஆம், அதை ஃபில்டர் பண்ணி யாராவது ஒருத்தவங்க விதண்டாவாதமா எழுதியிருந்தாங்கன்னா, அதுக்கு கவுண்டர் கொடுப்பாரு. ஸோ ரிலீஜியஸ் புக்ஸ் நிறைய எழுதியிருந்தார். ஓகே. ஸோ அந்த புக்ஸை படிச்சுட்டு இருந்தார், ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் படிக்கிறது விட்டு. ஓகேங்களா? ஸோ தன்னோட 16 வயசுல இருக்கும்போது அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்கும் இல்லைங்களா? அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சபதம் எடுக்கிறாங்க. நாங்கள் வந்து பிரம்மச்சரியத்தை வந்து ஆச்சரிப்போம் அப்படின்னு சொல்லிடுச்சு. வாழ்நாள் முழுவதும் நாங்க வந்து பிரம்மச்சரியம் வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் வந்து தன்னோட இந்த இதுல வந்து ஸ்டெப் பேக் ஆகுறாங்க. பட் இவர் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ, அதுல வந்து வாழ்நாள் ஃபுல்லும் பிரம்மச்சரியா இருந்து சந்நியாசமும் எடுத்துக்கிறார். ஓகேங்களா? இவர் தன்னுடைய வார்த்தையில வந்து நின்னார். ஓகே. ஸோ 1893 வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஜாயின் ஆகிறாரு. கல்லூரி படிப்புல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஏற்கனவே ஷார்ப்பு, நல்ல சிறந்து விளங்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு போயிட்டு நின்னுறார். இந்த பௌதீக விஷயமான விஷயத்த கத்துக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு தேவையில்லை. இது என்னையும் வந்து பௌதீக விஷயத்துல வந்து தான் பிணைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு அந்த படிப்பை. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரசர் இருக்கார். திருப்புர அரசர் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அரச குடும்பத்த பத்தி நீ எழுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ எழுதுன்னு சொல்லும்போது என்ன ஆகுறாருன்னா, இவரு கொஞ்ச நாள் அங்க போய் வேலை செய்றார். அந்த ஒரு அரசருக்குடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? குடும்ப பரம்பரை, அவங்கள அச்சீவ் பண்ணது எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து எழுதுறார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு அது போர் அடிக்குது. அதனால வந்து ஒரு 3 வருஷம் எழுதுறாரு. அதுக்கு பிறகு வந்து அந்த இடத்துல இருந்து ரிட்டயர்மெண்ட் வந்துடுறார். ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து பென்ஷன் குடுக்குறாரு அரசர். சரி இத்தன நாள் வேலை செஞ்சதில்லப்பா, இந்தான்னு சொல்லிட்டு பென்ஷன் குடுக்குறார். ஸோ பென்ஷன் வாங்கிட்டு கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருந்தாரு அதுல. அதுக்கு பிறகு இது வந்து பௌதிகமான ஒரு பர்சன் கிட்ட இருந்து தானே வருது. இத நான் வாங்கிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 வருஷம் கழிச்சு நிறுத்திடுறார். ஓகேங்களா? ஸோ நிறுத்திடுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ம் ஃபர்ஸ்ட் இங்க இருக்கு பாருங்க. பென்ஷன வந்து நிறுத்திடுறார். ஓகே. இது வந்து 25 வயசு வரையும் இது மாரி இருக்கிறார். தன்னோட 26வது வயசுல என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆ இனிஷியேஷன் வாங்குறார். யார்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய இனிஷியேஷன் வந்து ஒரு பெரிய இது. அதாவது கௌரகிஷோர் தாஸ் பாபாஜின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குரு பரம்பரை ஃபோட்டோல இருக்காங்க பாருங்க. இவர் வந்து இவங்க அப்பா பேர் வந்து பக்தி வினோத் தாக்கூர். பக்தி வினோத் தாக்கூர் எடுக்கக்கூடிய கிளாஸஸ்க்கு வந்து இவருக்கு அட்டென்ட் பண்ணுவார். அவங்க வீட்டுக்கு வருவாங்க. ஸ்ரீமத் பாகவதம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கௌரவ் கிஷோர் தாஸ் பாபாஜி இந்த போட்டோல பாக்குறீங்க இல்லையா? இவர் ஒரு படிக்காதவர். பட் சிறந்த வைஷ்ணவர். ஓகேவா? ஸோ அவங்க அப்பா சொல்லுவாங்க தன் பையன் கிட்ட, சித்தாந்த சரஸ்வதி நீ வந்து உங்க அப்பா கௌரவ் கிஷோர் பாபாஜி கிட்ட போயிட்டு நீ தீட்சை எடுத்துக்கோணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போவார். எனக்கு தீட்சை கொடுங்கன்னா, அடாப்பா நீ வந்து பெரிய படித்த பண்டித்து, நான் படிப்பு அறிவு இல்லாதவன், நான் எப்படி உனக்கு வந்து தீட்சை கொடுக்கணும், நான்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவார். இல்ல இல்ல நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்றாரு, நானு சரி நான் சைத்தன்ய மகாபிரபு கிட்ட கேட்டுன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அடுத்த முறையும் போய் கேட்பார். நான் வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட கேட்கவே இல்லைன்னு அப்படின்னு சொல்லுவார். மறுபடியும் கேட்பார். நான் கேட்டு வந்து சொல்றேன் இல்ல இல்ல நீங்க பொய் சொல்றீங்க. எனக்கு கொடுக்க கூடாதுன்றதுக்கோசம் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை தட்டி கழிக்கிறார். அப்போ வந்து இவர் வந்து நீங்க இனிமேல் என்ன வந்து ஏமாத்தாதீங்க. நீங்க குடுக்குறீங்களா? இல்ல வந்து நான் வந்து என் உயிர எடுத்துக்கட்டுமான்னு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பிறகு தான் வந்து இவர் வந்து அவருக்கு தீட்சை குடுக்குறார். கௌரவ கிஷோர் தாஸ் பாபாஜிக்கு ஒரே ஒரு டிசைபிள் தான். அவர் தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி. இவருக்கு வந்து நெறைய டிசைபிள்ஸ் இருக்கு இவருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அதுக்கு பிறகு விருஷபானு தேவி தாசான்னு சொல்லிட்டு தீட்சைக்கு பிறகு பேர் மாறுது. தீட்சைக்கு முன்னாடி பிமல பிரசாத், தீட்சை பிறகு ரிஷபானு தேவி. நம்ம பிரணாம் மந்திரத்துல பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ இவருடைய பிளஸ்ஸிங்ஸுக்கு எடுத்துட்டு இவர் வந்து தன்னுடைய மாற்றம் எந்த அளவுல இருக்குன்னு பாருங்க. டெடிகேட்டட் இஸ் பாடி மைண்ட் வேர்ட்ஸ் டு த சர்வீஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா.
3 லெவல்ல வந்து மாற்றத்தை தரார். தன்னுடைய உடல் அளவில், தன்னுடைய மனசளவில், தன்னுடைய வார்த்தையில எல்லாமே ரிலேட்டட் டு லார்டு கிருஷ்ணாவா எடுத்துட்டு வராரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது 1905 வந்து ஒரு சபதம் எடுக்கிறார். நான் வந்து பில்லியன் டைம்ஸ் வந்து மகாமந்திரம் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு மாயாப்பூருக்கு போயிட்டு ஒரு ஆம், வைக்கோல் புல்லால ஆன ஒரு சின்ன குடிசை, அந்த குடிசையில உட்காந்துட்டு, அதாவது அந்த இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு பிறந்த இடத்துல போயிட்டு உட்காந்துட்டு நாம ஜபம் பண்றார். இரவு பகல் எல்லாம் பார்க்கறது இல்ல, மழை வெயில் எல்லாம் பார்க்கறது இல்ல, நாம ஜபம் பண்ணிட்டே இருக்கார். அந்த குடிசையை ரிப்பேர் பண்ணணும் மழை காலத்துலன்றதுக்கோசரம் தண்ணி உள்ள வருதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னு கொடை வச்சிருவாராம். கொடை வச்சுட்டு தண்ணி வராதுன்னு சொல்லிட்டு அப்படி உட்காந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாருங்களாம். அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் சாதம் வடிச்சு ஒரு பானையில சமைச்சிட்டு அதை வந்து தன்னுடைய கைகளை பின்னாடி கட்டிட்டு முன்னாடி வன்- முன்னாடி குனிஞ்சி தான் வாய்க்கு எவ்வளோ எட்டுதோ அவ்வளோதான் சாப்பிடுவாருங்களாம். ஓகே. ஸோ நிலத்து மேலதான் படுத்து வரான். இவ்வளவு அளவுக்கு தவங்கள் வந்து ஆம், பண்ணி நாம ஜெபத்தை வந்து பண்ணிட்டு இருந்தார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து ஓகே, ஒரு முறை வந்து ஆல் இந்தியா லெவல்ல வந்து கான்ஃபரன்ஸ் நடக்குது. ஆல் இந்தியா கான்ஃபரன்ஸ் ஆஃப் பண்டிட்ஸ் அட் மிடாப்பூர். அது வந்து பாத்தீங்கன்னா 1911 நடக்குது. இதை வந்து தலைமை தாங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பண்டித விஸ்வம்பர நந்ததேவ கோஸ்வாமி. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து யார் போனோம்? இவங்க அப்பா போனோம், பக்தி வினோத் தாக்கூர் போனோம். பட் அந்த சமயத்துல அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால தான் போக முடியலன்னு சொல்லிட்டு தான் பிள்ளைய வந்து அமுச்சு வைக்கிறாரு பக்தி வினோத் தாக்கூர். ஓகேங்களா? ஸோ இவன் போய் என்ன பேச போறான்? அங்க வந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெரிய பண்டிதர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொஞ்சம் ஆச்சரியமாவும் பாக்குறாங்க. பார்த்தா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் வந்து எதை பத்தி பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா பிராமணர்களுடைய சிறப்பை வந்து பேசுறாரு. ஓகேங்களா? பிராமணர்களுடைய சிறப்பை பேசுறாரு. அதுக்கு அடுத்தது 2வது நாள் இவர் பேசுறத பார்த்துட்டு எல்லாரும் திகைச்சு நிக்கிறாங்க. எவ்வளவு அளவுக்கு பாயிண்ட் சொல்றாரு, எவ்வளவு அளவுக்கு சிறந்த இடத்துல பிராமணர்களை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2வது நாள் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் வந்து தன்னுடைய நிலையிலிருந்து எப்படியெல்லாம் வீழ்ச்சி அடைந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. ஓகேங்களா? 3வது நாள் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு 3வது நாள் வந்து வைஷ்ணவர்கள் வந்து எப்படி வந்து சிறந்தவர்கள். நம்ம சங்கத்துல கேட்டகரியில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வைஷ்ணவா பிராமணா இவங்க எல்லாம் மேல்நிலையில இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது சக்தியா வருவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து வைஷ்யா சூத்ராஸ். அதுக்கு கீழே வந்து மெலாச்சாஸ் அண்ட் சண்டாலாஸ். ஓகேங்களா? ஸோ டாப் மோஸ்ட்ல இருக்கிறது வந்து வைஷ்ணவாஸ். ஓகேங்களா? ஸோ வைஷ்ணவர்களுடைய சிறப்பை சொல்லிட்டு அவங்க எப்படி வந்து பிராமணர்களுக்குன்னா உயர்ந்து இருக்காங்க ஒவ்வொரு விஷயத்துல வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டோன்னே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு ஆஹ் ரொம்ப வியந்து இருக்கிறாங்க. யாராலையும் எந்த ஒரு விஷயத்தையும் அப்போஸ் பண்ண முடியல. ஸோ எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த நிலைமை. ஸோ எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அங்க இருக்கிற பிரசிடென்ட் வந்து இவர் என்னன்னு கூப்பிடுறாருன்னு பாருங்க. கால்ட் ஹிம் அஸ் த அதர் செல்ஃப் ஆஃப் ஸ்ரீ சுகதேவ் கோசாமி. சுகதேவ் கோசாமி அளவுக்கு இன்னொரு வந்திருக்கப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த லெக்சர் எல்லாம் வந்து புக் பெங்காலி புக்ல வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ எங்க போனாலும் ஒரு வாதம் வந்தா இவர் தான் ஜெயிப்பார். அதனாலதான் இவருக்கு வந்து சிம்ம குருன்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்கு. ஓகேங்களா? சிம்ம குரு. ஓகே. ஸோ 1912 வந்து இவர் என்ன பண்றாருன்னு பெங்கால்ல இருக்கக்கூடிய சில பகுதிக்கு போயிட்டு அங்க வந்து பிரச்சாரம் பண்றாரு. ஹரிநாம பிரச்சாரம், கிருஷ்ண கான்சியஸா எடுத்துட்டு வர்றாரு. 13வது வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு பிரஸ் வந்து ஸ்தாபனம் பண்றாரு. பகவத் பிரஸ்ன்னு சொல்லிட்டு அச்சிடம் அச்சிடுறதுக்கு புக்ஸ் எல்லாம் அச்சிடுறதுக்கு சவுத் கல்கத்தால வந்து பண்றாரு. அங்கிருந்து மறுபடியும் மாயாப்பூருக்கு மூவ் ஆறாரு. மாயாப்பூர்ல இருந்து கிருஷ்ண நகராக்கு போறாரு. அங்க எல்லா இடத்துலயும் வந்து புக்ஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணி அதை வந்து கேர்ஃபுல்லா வச்சுக்கிறாரு, டிஸ்ட்ரிபியூட்டும் பண்றாரு. ஓகேவா? அவரே பப்ளிஷ் பண்றாரு, எடிட் பண்றாரு, எழுதுறாரு, எல்லா வேலைகளும் பண்றாரு. இது மாதிரி 61 ஒர்க்ஸ் இருக்கு அவர் பண்ணது. 61 புக்ஸ். அப்புறம் வந்து 8 ஜேர்னல்ஸ் இருக்குது. 8 ஜேர்னல்ஸும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ எல்லா மாசமும் வந்து அவர் ஜேர்னல் எழுதுறதுக்கு ரொம்ப பிடிக்குமா.
ஓகேங்களா? ஸோ ஏன் வந்து அது வந்து ரொம்ப குறைவுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த பௌதீக விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா, காலையில ஒரு நியூஸ் பேப்பரு, மாலை முரசு, மத்தியானம் முரசுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நியூஸ் பேப்பர் வருது இல்லையா? 3 வேளைக்கு. அப்படி இருக்கும்போது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, படிக்கிறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா, நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு ஒரு மேகசைன்ஸ் எழுதலான்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்வார். ஏன்னா, அவ்வளோ அளவுக்கு இருக்கு கடவுள பத்தி இல்லையா? அன்லிமிட்டட் திங்ஸ், அன்லிமிட்டட் ஸ்பிரிச்சுவல் திங்ஸ் இருக்கு இல்லையா? எவர் ஃப்ரெஷ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவரை பத்தி நம்ம ஒவ்வொரு செகண்ட் கூட பப்ளிஷ் பண்ணலாம். நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், மந்த்லி தான் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளவு அளவுக்கு இருக்கு கடவுளை பத்தி பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1914 வந்து அவங்க அப்பா வந்து மறைஞ்சிடுறாரு. ஃபாலோட் பை அந்த கொஞ்ச நாள்லயே வந்து அவருடைய ஆன்மீக குருவும் வந்து மறைஞ்சு போறாரு. ஸோ இந்த சைத்தன்ய மகாபிரபுவோட மிஷனை வந்து அவங்க அப்பா பிறகு இவர் தான் அதை வந்து முன்னாடி எடுத்துட்டு போறாரு. ஓகேங்களா? ஸோ 1918 அவர் அவருடைய குரு இறந்துடுறார். ஸோ ஒரே சமயத்துல 2 பேர் இறந்ததுனால இவருக்கு ரொம்ப வந்து இழப்பு, பேரிழப்பா இருந்துச்சு. ஓகேங்களா? இருந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் குருவோடைய போட்டோ முன்னாடி சந்நியாசம் எடுத்துக்கிறார். ஓகேங்களா? குரு இல்லை இல்லையா அப்போ? தீட்சை கொடுத்த குரு இல்லை, அப்பா இல்லை. அதனால ஒரு சந்நியாச பட்டத்தை அவரே எடுத்துக்கிறாரு. எடுத்த பிறகுதான் அவருக்கு வந்து பெயர் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வைஷ்ணவ மாண்டசரின்னு சொல்றாங்க. இவர் தான் நம்மளுடைய பரம்பரையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காவி உடைய எடுத்துட்டு வர்றார். அதுக்கு முன்னாடி பாபாஜி எல்லாம் சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு ஒயிட் கலர் ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்க. இவர் தான் வந்து காவி துணியை வந்து நம்ம குரு பரம்பரை சிஸ்டத்துல எடுத்துட்டு வர்றாரு. ஓகேங்களா? அதுக்குன்னு ஒரு உயர்வு இருக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வர்றாரு. ஓகே. அப்புறம் வந்து இது எங்க ஸ்டார்ட் பண்றாரு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மட் அட் ஸ்ரீதா மாயாப்பூர்ல எடுத்துட்டு வர்றார். ஓகே. அதே வந்து இப்போ வந்து ப்ரீச்சிங் ஹெட் குவார்ட்டர்ஸாவும் இருக்கு. ஓகே. ஸோ அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெக்குலாரிட்டின்னா பவர் ஆஃப் பியூரிட்டி. நம்ம ஏற்கனவே படித்தோம், சின்ன வயசுல சபதம் எடுத்தார், பிரம்மச்சரிய அனுஷ்டிப்பேன், அதே மாதிரி சன்னியாசம் ஆனார். அவர்கிட்ட இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் பியூரிட்டி that he immediately begged to become a disciple. Okay, so he would arrange for so இங்க வந்து பார்த்தீங்கன்னா he would arrange. ஓகே. இப்போ வந்து ஒருத்தர் வந்து இவரை மீட் பண்றாங்க. பாப்புலர் ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன் வந்து இவரை மீட் பண்றாங்க. அவர் மீட் பண்ணிட்டு இவர் போக்குவரத்துக்கு எல்லாத்துக்கும் அவங்களே வந்து காசு கொடுக்குறாங்க. ஓகே. அங்க ஒரு வீட்ல வந்து இருக்கிறதுக்கு, அவங்க ப்ரீச்சிங்லாம் பண்றதுக்கு அந்த ஆர்கனைசேஷன் வந்து சப்போர்ட்டிவா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு பிறகு அவருடைய அந்த ஹவுஸ் பிகம், அவருடைய வீடு வந்து பக்தி வினோத அனங்கான்னு சொல்லிட்டு பெயர் மாறிடுது. ம். அதுக்கு பிறகு வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா கௌடிய மட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். நம்ம இன்னும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெகநாத் பூரி கோயிலுக்கு போகும்போது அந்த தெருலே வந்து கௌடிய மட்டா இருக்கு. அவருடைய வீடு தான் அது. ஓகேங்களா? ஸோ அங்கிருந்து மறுபடியும் எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, நார்த் கொல்கத்தாக்கு போயிடுறாரு. பாக் பஜார் இடத்துல இருக்காரு. ஓகே. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மிஷன் சைத்தன்ய மகாபிரபுவோட மிஷன் வந்து அஹ், சீக்கிரமா பரப்பணும். எல்லா இடத்துக்கும் பரப்பணும். எவ்வளோ சீக்கிரமா முடிக்கணுமோ, அவ்வளோ சீக்கிரம் பரப்பணும்னு சொல்லிட்டு இவர் எத்தனை டிசைபிள் எடுத்துட்டாரு பாருங்க. தௌசண்ட்ஸ் ஆஃப் டிசைபிள்ஸ். ஓகேங்களா? அட்ராக்டிங் தௌசண்ட்ஸ் ஆஃப் டிசைபிள் டு த பேனர்ஸ் ஆஃப் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் போயிட்டு கிருஷ்ணரை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஒரு வங்காளத்துல ஒரு வார்த்தை இருக்கு. என்னன்னு பாருங்க. பிராண ஆச்சேயார் சே ஹேத்து பிரச்சார். பிராணா உயிர் இருந்தாதான் அவன் வந்து மனுஷன். யாரெல்லாம் ஒருத்தன் வந்து மனுஷனா இருக்கான், உயிரோட இருக்கானோ, அவன் என்ன பண்ணணும்னா பிரச்சார், அதாவது ப்ரீச்சிங் பண்ணணும். ஓகே. ஏன் இது பண்ண முடியும்? உயிரோட இருந்தாதான் அவனால பண்ண முடியும். அவன் வந்து இறந்த பணமா இருந்தா அவனால வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது. A dead man cannot do preaching இல்லையா? ஸோ நம்ம இந்த பூமியில, பாரத பூமியில பிறந்த ஒவ்வொருத்தருடைய தலையாய கடமை என்னன்னா, நம்ம பிரச்சாரம் பண்ணணும், ஒருத்தருங்களுக்கு வந்து கிருஷ்ணரை எடுத்து சொல்லணும். ஓகேங்களா? நம்மளும் வந்து அனுஷ்டிக்கணும், அவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். ஓகேவா? ஸோ சரி, ஒருத்தவங்க வந்து சில பேர் கேட்குறாங்க, நாங்க பிரச்சாரம் பண்ண யார் கேட்பாங்க, யாரும் கேட்க மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பத்தி நீ கவலையே படாத. 4 சுவர் கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. தட் டசன்ட் நாட் மேட்டர். த 4 வால்ஸ் வில் ஹியர் யூ.
தட் இஸ் சஃபிஷியன்ட். டோன்ட் பி டிசப்பாயிண்டட், கோ ஆன் சாண்டிங். ஓகே, அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து கிளாஸ் எடுக்கணும், நிறைய பேர் வரணும், அப்படிலாம் வெயிட் பண்ணணும் கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மாதாஜி சொல்லுவாங்க, தாரணேஸ்வரி மாதாஜி, ஒருத்தவங்க இருந்தாலும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இது வந்து இங்க இருக்கு இல்லையா அந்த பாயிண்ட். சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரும் வந்து என்ன சொல்றாரு, யாரும் இல்லையானாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கவலைப்படாத, செவரு வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ட் இன் கமாண்டிங், அவர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு சொல்றார், அண்ட் இன் கமாண்டிங் ஆன் த ஃபேக்ட் தட் சம் ஆஃப் இட்ஸ் டிசைபிள் had fallen away, some of the soldiers will die, is said. Okay, at the time of his passing from this world, you opened 64 Gaudiya Matha for propagation of the spiritual life and பாகவத philosophy. நம்ம பிரபுபாதா வந்து 108 கோயில்களை வந்து கட்டினாருன்னு சொல்றோம் இல்லைங்களா. அதே மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா 64 கௌடிய மடத்தை வந்து ஸ்தாபனம் பண்ணாரு. அப்போ வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஏன்னா நிறைய அப்பவாதிஸ் எல்லாம் இருந்தாங்க இல்லையா. ஸோ ஸோ அர்ச்சா விக்கிரத்தை வந்து இன்சிஸ்ட் பண்ணார், விக்கிரக வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு, அதில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா சனாதன கோசாமி சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த திங்ஸை வந்து இவர் ஃபாலோ பண்றார். ஓகே, ஸோ 1922 வந்து சரண் தேவை மீட் பண்றாரு. அதாவது நம்மளுடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை வந்து மீட் பண்றாரு. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்து வந்து அவங்களுக்கு சொல்றாங்க, நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க, இங்கிலீஷ் எல்லாம் தெரியும் இல்லையா, ஒரு 2 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார். நீ வந்து போயிட்டு மேலை நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணு, உன் கையில காசு எல்லாம் எப்போ இருக்குதோ வந்து புக்கை பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 பேர் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. பக்தி வினோத் தாக்கூர், பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர், அப்புறம் வந்து பிரபுபாதா. இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரூப கோசாமிக்கு இப்பெல்லாம் பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது. அப்போ ரூப கோசாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா கைப்பட பண ஓலையில் எழுதினாங்க இல்லையா, அதை வந்து காப்பி பண்ணாங்க. யாரு, நரோத்தம தாச தாக்கூரா, அவங்க எல்லாம் உட்காந்து இல்லையா. ஸோ இந்த பப்ளிகேஷன் வந்ததுனால ரொம்ப அட்வான்டேஜ். ஓகே, ஸோ நீங்க போய் அங்க மேலை நாட்டில் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது இவர் எங்க போறாருன்னா, வித்தின் இந்தியாவுக்குள்ள பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம், பஞ்சாபுக்கெல்லாம் போறார். அங்கெல்லாம் போயிட்டு நிறைய ஸ்பீச் எல்லாம் ப்ரீச் பண்றார். ஓகேங்களா. ஸோ அப்புறம் புக்ஸ் நல்லா, புக் டிஸ்ட்ரிபியூஷன் இஸ் மஸ்ட்னு சொல்லிட்டு அந்த அவருடைய பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பிருஹத் மிருதங்கா, அதாவது பிக் ட்ரம், பெருசா ஒரு மேல மூலம் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் பொருள் பிருஹத் மிருதங்கா. ஏன்னா வாண்ட் டு கிவ், பெரிய அளவில் வந்து இந்த கிருஷ்ணா புக்கை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், கிருஷ்ண விழிப்புணர்வை எடுத்துட்டு வரணுன்றதுக்கோசம் இதை பண்றாரு அவர். ஓகே, ஸோ இவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரக்கணக்கான சிஷ்யர்கள் இருந்தோன்னு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. அவர் வந்து ஜாதி மதம் எல்லாம் பார்க்கறதே இல்லை. அதாவது பிராமணனா இருந்தாலும் தீட்சை கொடுத்தாரு. ஓகேவா, பிராமணன் அல்லாதவனா இருந்தாலும் தீட்சை கொடுத்தாரு. அதனால வந்து பொதுமக்களுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேல கோவம் வந்துருச்சு. அதனால சில பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்க ஏதாவது பொருள் மளிகை சாமானை வாங்கணும்னு ஒன்று கொடுக்க மாட்டேன்னு மறுத்துடுவாங்க, சில பேர் கடையை மூடிட்டு போயிடுவாங்க. ஸோ இது மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டார். ஓகே, நிறைய பேர் வந்து இவருக்கு இப்போ அகைன்ஸ்டா இருந்தாங்க. ஓகே, இவர் வந்து இப்படி எல்லாம் பண்றாரு, எல்லாருக்கும் வந்து தீட்சை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு கோவமா இருந்தார். அது அதுதானே கடவுள் சொல்றது, நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா, கடவுள்கிட்ட வந்த பிரிஞ்ச சக்திகள். அவர் வந்து காஸ்ட் ரிலிஜன்ஸ்க்கு எல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்ததே இல்லை. ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து பிளான் பண்ணுவாங்க அவரை கொல்றதுக்கோசம். ஓகேங்களா, கொல்றதுக்கோசம் பிளான் பண்ணுவாங்க. அந்த விஷயம் வந்து போலீஸே வந்து இவருக்கு சொல்லுவாங்க, போலீஸ் கிட்ட வந்து இது கொடுப்பாங்க, என்னது லஞ்சம் கொடுப்பாங்க, அவரை கொன்னுடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அவர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில வந்து இந்த சாது வந்து ரொம்ப நல்லவரா இருக்காருன்னு சொல்லிட்டு அதை வந்து இன்ஃபார்ம் பண்றாரு. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரே, உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஆபத்துல இருக்கு, நீங்க தப்பிச்சு போயிடுங்க, பத்திரமா இருக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து சொல்றாரு. ஓகேங்களா. ஸோ இந்த உலகத்துல நல்லதை பண்றவங்களுக்கும் வந்து எவ்வளவு அளவுக்கெல்லாம் பாதிப்பு இருக்கு. இன்னைக்கு அன்னைக்கு அவங்க எல்லாம் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு இந்த இந்த இடத்துல இருக்க மாட்டோம் இல்லைங்களா. ஸோ அவர் வந்து போல்டு பவர்ஃபுல் ப்ரீச்சர், அதனால இஸ் நோன் அஸ் லயன் குரு. ஓகேங்களா. ஸோ
ஆஹ் அவருக்கு முன்னாடி யாரு வந்தாலும் அதாவது அந்த பண்டிதர்கள், அதாவது இம்பர்சனலிஸ்ட் சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க யாரு வந்தாலும் பாத்தீங்கன்னா ஆஹ் அவரை பிடிச்சி அவ்வளவு அளவுக்கு அவங்க பேசினா இவருக்கு ஈக்குவலண்டா, அவங்களுக்கு ஈக்குவலண்டா வந்து ஒரு எதிர்வாதம் கொடுப்பாரு. ஸோ அதனால வந்து எல்லாருமே பயப்படுவாங்க, அவரை பார்த்துன்னே ஓரமா ஒரு சைடு போயிடுவாங்க. ஓகேங்களா. ஸோ அவ்வளவு அளவுக்கு சிறந்த ஸ்காலர். ஓகே. ஸோ ஒரு முறை ஒரு வாதத்துக்கு வந்து கல்கத்தாலாவுக்கு கூப்பிடுறாரு இவரை. ஓகே. அந்த கண்டிஷன் தட் he could not யூஸ். என்ன ஒரு கண்டிஷன் போடுறாங்கன்னா, நீ வந்து எங்க கிட்ட வந்து வாதம் பண்ணணும், வேதாந்தா சொசைட்டி கல்கத்தால இருந்து கூப்பிடுறாங்க. ஆனா என்ன ஒரு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, பாகவதம் வந்து நீ யூஸ் பண்ணவே கூடாதுன்னு அப்படின்னு. அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு போறார். ஓகே. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, சிறிது காலத்துல ஷார்ட் டைம் பீரியட்லேயே வந்து என்ன பண்றாங்க, மறுபடியும் என்ன சொல்றாங்க, நீ வந்து என்ன பேசக்கூடாது, மகாபாரதம் இருந்து எடுக்கக்கூடாது பாயிண்ட்ஸ், ராமாயணத்துல இருந்து எடுக்கக்கூடாது, புராணா பஞ்சராத்னாஸ் எதுல இருந்து நீ எடுக்கக்கூடாதுன்னு அப்படின்னு ரெண்டாவது கண்டிஷன் போடுறாங்க. சரி, அதுக்கும் இவர் ஒத்துக்கிறார், அவங்க போடுற கண்டிஷன்ஸ் எல்லாம். தென் அவங்க மறுபடியும் கூப்பிட்டு, நீ வந்து யூ ஷுட் நாட் யூஸ் ஆஸ் எவிடன்ஸ் எனி ஆஃப் த வேதாஸ். அவங்களுக்கே வந்து பாருங்க பயம் வந்துருச்சு. எந்த வேதங்களும் யூஸ் பண்ணக்கூடாது, உபனிஷத் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்கிருதி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. பட் யூ குட் ஸ்பீக் ஒன்லி ஃப்ரம் வேதாந்த சூத்ரான் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல இருந்து மாத்திரம் தான் நீ பேசணும்னு அப்படின்னு சொல்றாங்க. நிறையத்தை ஒதுக்கிட்டு இதுல இருந்து தான் நீ பேசணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ சரி, இவர் இதுக்கும் ஒத்துக்கிறார். he agreed to that also. அப்புறம் பாருங்க, they called him up and said that he could not come at all. நீ வரவே வராதன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, அவர் இஸ் எ பவர்ஃபுல் அண்ட் போல்டு ப்ரீச்சர். சரி, எல்லாத்தையும் இவர் நம்ம என்ன கண்டிஷன் போட்டாலும் இவர் ஒத்துக்கிறாரு இல்லையா, அதனால என்ன பண்றாரு, நீ வரவே தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. 1931 வந்து பாத்தீங்கன்னா, இவர் என்ன பண்றாருன்னா, படிக்காத பாமர மக்களுக்கு வந்து இந்த ஆன்மீக ஞானத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. இந்த ஓகே. ஸோ அப்புறம் இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மாடர்ன் கார் எல்லாம் யூஸ் பண்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து யூஸ் பண்றதுக்கு அவர் ஒத்துக்கிறார். மாடர்னைஸ்டு இல்ல, அந்த கிருஷ்ண பிரச்சாரத்துக்கு நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணலாமோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ அவ்வளோ அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தார். இந்த சைத்தன்ய மகாபிரபுடைய மெசேஜஸ் எல்லாம் எடுத்துட்டும் உலகத்தில் பரப்பணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. ஸோ அவருடைய சிஷ்யர்களை வந்து இங்கிலாந்துக்கு அனுப்புறாரு. ஓகே. இங்கிலாந்துக்கு அனுப்புறாரு. அங்கே வந்து கௌடிய மட்டா வெஸ்ட்ல ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்றாரு. பட் வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. ஓகே. அன்சக்சஸ்ஃபுல். பட் யார் சக்ஸஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த பிரபுபாதா அவருடைய குரு மகாராஜோட வார்த்தையை எடுத்துட்டு நாம சங்கீர்த்தனையும் மூல முடக்கு அகில உலகத்திலே எடுத்துட்டு போய் கொடுத்தார் இல்லையா. அவருடைய குருவுடைய ஆசையை வந்து இவர் தான் நிறைவேற்றினார். ஓகே. ஸோ ஒரு முறை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சன்னியாசி டிசைப்பிளை வந்து ஏத்துக்கிட்ட சன்னியாசத்தை எடுத்துட்டு ஒரு டிசைப்பிள் அதுக்கு முன்னாடி குடும்பத்துல இருந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அவருடைய மனைவி வந்து அவரை வந்து இழுத்துட்டு போறாங்க. அப்ப வந்து ஆஹ் கணவரை இழுத்துட்டு போறது, இவரால் ஒண்ணுமே பண்ண முடியல, அமைதியா இருக்கார். ஓகேவா. ஸோ நான் விருப்பப்பட்டிருந்த 100 கணக்கான கிருஷ்ண குழந்தைகளை வந்து நான் ஈண்டு எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு ஒரு இடத்துல. ஓகேவா. So he would send his brahmacharis out to sell the Gaudiya Mata magazines and books. அவர் தன்னுடைய பிரம்மச்சாரி சிஷ்யர்கள் எல்லாம் வந்து கூப்பிட்டு அவர் அச்சிட்டு வச்ச புக்ஸ் மேகசைன்ஸ் எல்லாம் கொடுப்பார். நீங்க போயிட்டு இதே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு. பாத்தீங்கன்னா அப்ப அதை வாங்குறதுக்கு கூட யாருமே இருப்பாங்க, அதாவது ஒருத்தங்க 2 பேர் தான் வந்து 1-2 வித்துட்டு வருவாங்க. அப்படி வித்துட்டு வந்தா கூட இவர் வந்து மன வருத்தத்தை காமிக்க மாட்டோம். ஓ சந்தோஷம், நீ 2 வித்தியான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவாருங்களாம். ஓகே. தட்ஸ் ஆல் ரைட். அண்ட் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்மளுடைய செலவுக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. அப்புறம் வந்து தன்னுடைய பக்தர் என்னது டிசைபிள்ஸ் சிஷ்யர்களுக்கு வந்து ஈஸி கோயிங்கா இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒன்ஸ் கிரிட்டிசைஸ், யாராவது ஈஸி கோயிங்கா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து தவங்கள் பண்ணணும். இப்ப ஏகாதசி விரதங்கள்னா அன்னைக்கு கிருஷ்ணருக்கு உகந்த நாட்கள் இல்லையா, அன்னைக்கு தானத்தை வந்து விட்டுடணும் இல்லையா, அங்கே அலோவ் பண்ணக்கூடிய ஃபுட்ஸை எடுத்துட்டு நம்ம சாண்டிங் பண்ணணும்.
இல்லையா? இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நமக்காவது பிரபுபாதா 16 ரவுண்டுன்னு பண்ணாரு. பண்ணுங்க போதும்னு சொன்னார் மினிமம். பட் இவர் வந்து பாத்தீங்கன்னா 64 ரவுண்டு பண்ணணும். அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஃபாலோவர். ஓகேங்களா? ஸோ ஸோ நீ அதுக்கு ஒரு சாங் இருக்கு. இந்த மனசு ஈஸி கோயிங்கா இருக்கக்கூடாது. துஷ்ட மன துமி கிஷேர வைஷ்ணவா. இந்த மனசு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன மாதிரி ஒரு வைஷ்ணவன் நீ. என்ன சேட் பண்ணிட்டு இருக்க? ஒரு தனியான இடத்துல உட்காந்து சேட் பண்ணிட்டு இருக்கியா? நீ என்ன தனியா ஒரு இடத்துல உட்காந்து நாம ஜெபம் பண்ணிட்டு இருந்தா, நீ ஹரிதாஸ் தாக்கூர் அது மாரி சிறந்து இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள வந்து மாரி ஆகலாம்னு நினைக்கிறியா? இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்ல வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? மனசுல வந்து பணம் மேலயும், பெண் மேலயும் வச்சுட்டு நீ வந்து பஜனை பண்ணிட்டு இருக்கியா? ஏமாத்திட்டு இருக்கியான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய இன்னொரு சிறப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் வந்து ஜனங்க இல்லையோ, அங்க வந்து கௌடிய மட்டத்த வந்து ஆரம்பிக்க மாட்டார். ம். ஓகேங்களா? ஜனங்க நிறைந்து இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து கௌடிய மட்டத்த வந்து ஆ ஆரம்பிச்சு வச்சாரு. அப்பதான் வந்து ஜனங்க நிறைய வருவாங்க. கிருஷ்ண விழிப்புணர்வு அவங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாசம் 1ஆம் தேதி 1937வது வருஷத்துல வந்து இந்த உலகத்தை வந்து அவர் பிரிஞ்சு போறார். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து தன்னுடைய இறுதி காலத்துல வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் எதுவும் எடுத்துக்கிறது இல்ல. நீங்க ஏன் என்ன தொந்தரவு பண்றீங்க? எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னை விட்டுடுங்க. நான் வந்து நாமஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கிறேன். எனக்கு அது போதும்னு அப்படின்னு சொல்லிட்டு. நாமஸ்மரணம் பண்ணுவாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய சரிதாமிர்தம் படிச்சார். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து ஆ குறிப்பா அந்த கௌடிய மட்டம் வந்து தான் போன பிறகு எதுவுமே பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கவர்னிங் பாடிய ஆரம்பிச்சு வைக்கிறார். அதுல வந்து 12 பேர் இருக்கக்கூடிய கவர்னிங் பாடிய வைக்கிறாரு. பட் அவர் மறைஞ்ச பிறகு அது பிரச்சனையாகி அது முறிவாயிடுது. 2 பிரிவா போயிடுறாங்க. ஓகேங்களா? பட் அத வந்து ஸ்தாபனம் பண்ணி மெயின்டெயின் பண்ணது நம்மளுடைய பிரபுபாதா. அத இன்னும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு நம்மளுடைய குரு மகாராஜா. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து லாஸ்ட் டேல வந்து கொஞ்சம் ப்ரீச்சிங்ஸ் குடுக்குறாரு. ரொம்ப எஃபெக்டிவ் ப்ரீச்சிங்ஸ். என்ன அட்வைஸ் குடுத்துட்டு போறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் வந்து he advises all to the teachings of ரூப ரகுநாதா. அதாவது அவங்க யாரு? சைத்தன்ய மகாபிரபுவோட டிசைபிள்ஸ். எப்படி பண்ணணும்னா, நம்மளுடைய ஃபுல் எனர்ஜியோடையும் சரி, நம்மளுடைய ரிசோர்ஸஸ் செல்வ வளங்கள் எல்லாத்தையும் உற்சாகத்தோட அவருடைய ப்ரீச்சிங் எடுத்துட்டு போகணும்னு அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய கோல், நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய ரூப அண்ட் ரகுநாதாவுடைய தாமரை திருவடியில ஒரு துகளா இருக்கணும், தூசியா இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கடவுளுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மூலியமா நம்ம இத எடுத்துட்டு போகணும்னு அப்படின்னும் சொல்றாரு. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ம் எங்கன்னா வாழு. நீ என்னவா இருக்கணும்? சண்டை போடாம இருக்கணும். வித்தவுட் எனி குவாரல் இன் திஸ் மார்ட்டல் வேர்ல்ட். ஒன்லி எதுக்கோசம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? கிருஷ்ணருடைய சேவையை எடுத்துட்டு போகணுன்றதுக்கோசம் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும், எந்த ஒரு ஆபத்தா இருந்தாலும் சரி, கிருஷ்ணருக்குரிய சேவையை வந்து நிறுத்தாத. ஆபத்தா இருந்தாலும் சரி, ஏதாவது தூற்றுனாலும் சரி, எவ்வளோ கஷ்டமா வந்தாலும் சரி, நீ நிறுத்தாதன்னு அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து துவண்டு போகாத. டு நாட் கெட் டிசப்பாயிண்டட் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நெறைய பேரு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல வந்து கிருஷ்ணர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் வந்து சேவம் பண்ண மாட்டாங்க. எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீ வந்து அ விட்டுடாத உன்னுடைய சேவைகளன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் என்னன்னா பண்ணட்டும். ரிஜெக்ட் பண்ணட்டும், அக்செப்ட் பண்ணட்டும். நீ வந்து சாண்டிங்கும், ஹியரியும் விடாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆல்வேஸ் ஸ்டாண்ட் த டிரான்சென்டென்டல் நேம் ஆஃப் காட் எப்படி? வித் பேஷன்சி அண்ட் forbearance like a tree and an humbleness like a stalk. அதாவது திருநாதபி சுனேச்சேன தரோரபி சகிஷுனா ஹமானீன மானதேன கீர்த்தனேய சதாஹரி. எப்படி புல்லை விட பனியாவும் மரத்தை விட பொறுமையாவும் இருந்துட்டு நம்ம இந்த மகா மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு தன்னுடைய கடைசி நாள் இன்ஸ்ட்ரக்ஷனா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் கொடுக்குறாரு நமக்கு எல்லாருக்கும். ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, உனக்குள்ளேயே இருக்கு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பேர் நெறைய திறமையாலியா இருப்பாங்க. உனக்குன்னா நல்ல எஃபிஷியன்ட்டாலாவும் இருப்பாங்க. அதெல்லாம் கம்பேர் பண்ணாத. வி ஹேவ் நோ அதர் டிசையர் வாட்ஸ் ஓவர். ஓகே. ஸோ நம்மனால என்ன பண்ண முடியுமோ, அத வந்து நம்ம கிருஷ்ணருக்கு பண்ணிட்டு போணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் நமக்கு சொல்லியிருக்கார். இவரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண லீலையில வந்து பார்த்தீங்கன்னா, நயன மஞ்சரியா இருக்காரு. ஓகேங்களா? நயன மஞ்சரியா இருக்காரு. ஆம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் தான்
இவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். எப்படி இந்த கௌடிய பரம்பரையில வந்து பலதேவ் வித்யாபூஷன் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பாஷ்ய கொடுத்தாரு இல்லையா? கோவிந்த பாஷா, விஸ்வநாத் சக்கரவர்த்தி அவங்க எல்லாம் வந்து ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு கௌடிய வைஷ்ணவத்துல வந்து. அப்புறம் இவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா பிரார்த்தனை பண்ணி கிடைச்ச ஒரு குழந்தை இது இல்லையா? சைத்தன்ய மகாபிரபுவுடைய கருணை பர்சானிஃபைடு எனர்ஜின்னு சொல்றோம் இல்லையா? இவர் சிம்ம குரு. ஓகே. ஸோ இவருடைய மர்சி வேண்டி நம்ம இந்த கிளாஸ் இங்க வந்து நம்ம முடிச்சுக்கலாம். உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा माता जी. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. என் பண்ணிக்கலாம்.